வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போட்டிருக்க மாதிரி இது வந்து ஹனிவெல் அப்படிங்கிற பிராண்டு. மேபி ஃபேமஸான அந்த ஹனிவெல் அந்த பிராண்டோடதா இல்லை இது நேம் வேறு நேமான்னு தெரில. 4 போர்ட் இருக்கிற யூஎஸ்பி ஹப்பு, 3 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 120 சென்டிமீட்டர் அந்த கேபிள் லென்த் இருக்குது. டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு போட்டிருக்காங்க. இதுலேயும் ஹனிவெல் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 4 2.0 யூஎஸ்பி போட்டு அந்த கேபிள் என்ன ஸ்பீடில் டேட்டா அது இதாகுது அப்படிங்கிறது ப்ளக் அண்ட் ப்ளே. என்னத்துக்கெலாம் யூஸ் பண்ணலான்னா பென் ட்ரைவு, போர்ட்டபிள் ஹார்ட் ட்ரைவு, கீபோர்டு, மவுஸு, ஸ்பீக்கர்ஸ், பிரிண்டர், இது எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். ஒய் இதை ஏன் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிக்கல் பிளேட்டட் அந்த ஸ்லாட் வந்து யூஎஸ்பி இன்புட் இருக்குது. 4 2.0 போர்ட் இருக்குது. அவுட்புட் போட்டிருக்காங்க 500 mA. இதை பார்க்கலாம். இதுதான் அந்த ஹனிவெல். இது நம்ம லேப்டாப்லேயோ சிபியூலேயோ வந்து 1 அல்லது 2 போர்ட் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு போர்ட்டு வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணாமல் போயிடும், ஒரு போர்ட்டு தான் ஒர்க் ஆகும் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து அந்த ஒர்க் பண்ணுற போர்ட்டில் மாட்டிட்டு இதில் வந்து 4 போர்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒய்ஃபை ரிசீவர், பென்ட்ரைவ், இப்போ மவுஸ் இருக்குன்னா ஒயர்லெஸ் மவுஸ், அதுக்கு உண்டான டாங்கிள், இல்லை நம்ம கேம் விளாட்றோம் ஜாய்ஸ்டிக்னால் அந்த ஜாய்ஸ்டிக்குள்ளே உள்ள டாங்கிள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மாட்டிக்கலாம். மேபி டிவிலேயுமே வந்து 1 அல்லது 2 பென்ட்ரைவ் ஸ்லாட் நமக்கு இருக்கும். நம்ம நிறைய பென்ட்ரைவ் அதில் மாட்டணும் அப்படின்னு நம்ம நினச்சா கூட இதில் ஒரு பென்ட்ரைவ் ஸ்லாட்டில் மாட்டிட்டு இதில் வந்து ஒரு 4 பென்ட்ரைவ் மாட்டிக்கலாம். ஸோ லேப்டாப், சிபியு, டிவி, டேப் எதுக்குனாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஓடிஜி கனெக்டரை போட்டு கூட நம்ம மொபைல், டேப்லெட்டு அந்த மாதிரி விஷயங்களில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் பென்ட்ரைவை போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி ஏற்கனவே நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது நார்மலான ஒரு பிராண்டு, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது அது இன்னும். சரி, அதே பிராண்டை திருப்பியும் பார்த்தேன். பட் அது இப்போ நாட் அவைலபிளாக இருந்தது. சரி, இது எப்படி இருக்குதுன்னு வாங்கி பார்ப்போம். ரிவ்யூஸ்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. ஒரிஜினல் ஹனிவெல் தான் போல். எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.